சிங்கம் காத்துக்கிட்டு இருந்த அந்த ஒரு நாள் வந்துச்சான். ஹாய் கைஸ், இப்போ நம்ம வர ஒரு ஈவெண்ட் தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனிமி ஹெட்ஷாட்டு ரெட் கலர் பட்டனு ஒழுங்காக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. ஏன்னா ஹெட்ஷாட்டு என்ன சொல்ல வேண்டியது இருக்கு பாருங்களேன். ஒழுங்காக பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிப்பா. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாயை ஊட்டுறது அந்த இதுதான் கொண்டு வர டபுள் பேரலுக்கு வந்து பவரே மாற்றி விட்டாங்க. எப்பா என்னப்பா சொல்கிறீங்க? பவரை மாற்றி நினச்சா பவரே மாற்றி விட்டாங்க. எங்கள் கருணாகாரங்க இருக்காங்க பாருங்களே, மாற்றி விட்டுருக்காங்க. அவங்க இஷ்டத்துக்கு பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரே மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா, ஒரே பவர் இருந்துச்சு. இங்கே மாற்றிருக்காங்க. அதுக்கு வந்து பவரை பார்த்தீங்கன்னா டபுள் ரீலோடு பவரு மைனஸ் மூவ்மெண்ட் ஸ்பீடு ப்ரோ பார்த்துக்கோங்க, எடுத்துக்கோங்கப்பா. அந்த பவரு மாற்றி விட்டாங்கப்பா. கொஞ்சோண்டு தான்ப்பா டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்ம தலைகளாக தான் குதிப்பேன்ட்டு நினைத்தாங்க போல. வெப்பன் டாயில் இதை விட்றாங்க தெரிஞ்சுக்கோங்களே. சூப்பர் அல்ட்ரமெட்டான சூப்பராக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. பாருங்க வெறித்தனமாக கொடுத்துருக்காங்க. டபுள் டேமேஜு, சிங்கிள் அக்குரசி, மைனஸ் பேக்ஸின் ப்ரோ. இந்த பவர் வந்து இது அல்ட்ரமெட்டான பவர் பார்த்துக்கோங்க. எப்பா நம்ம ஃப்ரீ ஃபயரில் வந்து 2 கண்ணு ஸ்கின் வரப்போ அதை பார்த்து மேலே வைக்கிற அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்களே. இது ஒரு கண்ணு, இன்னொரு கண்ணு ஒன்று வைக்க பாருங்களேன், அது தெரிஞ்சுக்கோங்க. இந்த கண்ணு ஒன்று பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குது, பார்க்க கொஞ்சம் இதாக இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வெக்ட் ஸ்கின் இப்போ தான் பார்க்க போகிறோம். வெக்ட் ஸ்கின் என்னென்ன பவர் எல்லாம் அப்படியே பார்த்துருவோம். எப்படி பறந்து வருது மட்டும் வேறு லெவலாக இருக்குது, பார்க்கவே அல்டிமேட்டாக இருக்குது. அந்த பவர் பார்த்தீங்கன்னா டபுள் டேமேஜ், சிங்கிள் அக்குரசி. அந்த பவர் பார்த்துக்கோங்கப்பா, அல்டிமேட்டாக இருக்குப்பா. இது மாதிரி தான் வரும்னு சொல்லி இது மாதிரி தான் வரும் போல். தலைக்கு இல்லாதான் குதிப்பு நின்று கருணாகரங்க நினச்சிட்டான். எப்பா இப்படி பண்ணுறாங்க கருணாகரங்க. அதான் எப்படி இருந்தாலும் திருத்த முடியாது போல் கருணாகரங்கள. என்னென்ன பண்ணுறாங்க பாருங்களேன் கருணாகரங்க. பிஸ்து ஸ்கின்னு நம்மளுக்கு வரப்போகுது. அதே பாருங்களேன் வேறு லெவலாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. என்னப்பா அது பார்த்த மாதிரியே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பார்த்த மாதிரியில் அது பார்த்த மாதிரி தான் இருக்குது. நானும் அதை நினச்சி பார்க்குறேன். எப்போ லைட்டாக கலரை மட்டும் பார்த்துட்டு மாற்றிட்டு போயிட்டேன். எப்பா இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா மிஸ்டி ஷாப்பு இருக்குது. நான் மிஸ்டி ஷாப்பு இருக்குன்னு நான் எல்லா லிங்க் சைடும் ஓடிட்டுருக்கு. 2 மாதம் ஆகும் கொடுக்கு. 2 மாதம் கூட இது இல்லை பார்த்துக்கோங்களே. இது வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கன்ஃபார்ம் ஆகலை. கன்ஃபார்ம் ஆகணும்னா உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோ போடுறேன் பாருங்களேன். எல்லாமே இது மாதிரிலாம் வராது, அதே மாதிரி தான் வரும். சொல்லியிருக்காங்க 100% சொல்ல முடியாது, 80% சொல்ல முடியாது, 70% தான் பார்ப்போம் அப்படின்னாங்க அண்ணாக்காரங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ அடுத்த வீட்டில் சந்திப்போம். எனிமி ஹெட்ஷாட்டு ரெட் கலர் பட்டனு ஒழுங்காக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. இல்லைன்னா ஹெட்ஷாட்டு விழுவாது. என்னென்ன சொல்ல வேண்டியது ஒழுங்காக லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாட்டி சொட்டம் ஒரு பாட்டை பாடினா பாட்டி சொட்டம் ஊருக்கு சாப்பிட தந்துட்டு நீ தான் வரியா. அவ்வளோதான், அவங்க முடிச்சுருவாங்க வீடியோவை.